ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, வெல்கம் டு டெக் சேனல். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா கண்ணு மூடிக்கிற ஐட்டம் எல்லாம் ஒரு ஃபீஸ்ட் தாங்க சாப்பிட போறோம். ஷாஹி கிரில்ல பாத்தீங்கன்னா ஷேஸ்வான் பிளேட் ஷவர்மாவும் ஹாஃப் கிரில்லும் வாங்கி இருக்கிறாங்க. ஓகே, வாங்க பாக்கலாம். வீடியோ போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாங்க. ஓகேங்க, இப்போ பிளேட் ஷவர்மாவும் பிரிச்சிடலாங்க. இப்படி இது குப்பூஸ் தொகையில எவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. பேக்கிங்கும் நல்லாவே பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ குப்பூஸ் வச்சிருக்காங்க. ஓகேங்க, 2 குப்பூஸ் வச்சிருக்கிறாங்க பிளேட் ஷவர்மாக்கு. ஓகேங்க, அடுத்தது நம்ம இப்போ இந்த ஸ்டஃபிங்ஸ் பிரிச்சிடலாம். வாவ், பார்க்கறதுக்கே கண்ணுக்கு கலர்ஃபுல்லா இருக்குதுங்க. ஓகேங்க, ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு குட்டி பைட்டா போயிடலாங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. இப்ப நல்லா ஒரு பெரிய பைட்டாவே போயிடலாங்க. நல்லா இந்த ஸ்டஃபிங்ஸ் எல்லாம் நிறைய எடுத்து வெஜ்ஜீஸே இல்லாமங்க, ரொம்ப ஃபுல்லா மீட் வந்து அப்படியே குட்டி குட்டியா கட் பண்ணி மயனைஸோட போட்டு சாப்பிட சூப்பரா இருக்குங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஓகேங்க, இப்ப நம்ம கிரில் போயிடலாங்க. கிரில் லெக் பீஸ் தாங்க எனக்கு ஆல் டைம் ஃபேவரட்டுங்க. ஓகேங்க, பிரிச்சாச்சுங்க. இது மயனைஸ் இல்லாமங்க, மயனைஸையும் பிரிச்சிடலாங்க. மயனைஸ் இந்த ஜிப் டைப் பேக்கெட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து லைனாவே ஒரு பைட் போயிடலாங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. அப்படியே இந்த மசாலால மேரினேட் ஆகி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அடுத்து ஒரு நல்ல பெரிய பைட்டாவே போயிடலாங்க. ஓகேங்க, சூப்பரா இருக்குங்க. அப்படி இந்த குப்பூஸ் கொஞ்சம் வச்சுங்க. இந்த ஸ்டஃபிங்ஸ் இருக்குங்க, ஏதோ இந்த கிரில்லோட ஸ்டஃபிங்ஸ் கொஞ்சம் வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் இந்த சேஸ்வானோட அந்த ஸ்டஃபிங்கும் நல்லா நிறைய எடுத்துக்கங்க.